வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, OnePlus Nord Mobileல வந்து நமக்கு பிடிச்ச ரிங்டோன் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து SIM1 SIM2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து 2 வச்சுருந்தாலும், ஸோ 2 சிம்க்குமே நம்ம வந்து தனித்தனியாக வந்து ரிங்டோன் நம்ம வந்து செட் பண்ண முடியும். ஸோ வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்குள்ளார நீங்கள் வந்து உள்ளே வந்துடுங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ரிங்டோன் அண்ட் வைப்ரேஷன் அந்த மெனு கீழே வந்து ஃபோன் ரிங்டோன் அண்ட் வைப்ரேஷன் அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பை டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து இது மட்டும்தான் இருக்கும். நீங்கள் வந்து செட் ரிங்டோன் ஃப்ரம் ஈச் சிம் கார்டு அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து 2 சிம் கார்டு இருந்துச்சுன்னா, ஸோ உங்களுக்கு வந்து 2 சிம் கார்டுமே நமக்கு பிடிச்ச சாங் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சிம் கார்டில் நமக்கு வந்து கால் பண்ணாங்க அப்படின்னா, நான் அதுக்கு என்ன ரிங்டோன் செட் பண்ணுறோமோ ஸோ அது வரும். ஸோ அதே மாதிரி சிம் கார்டு 2க்கும் அதே போல் தான். ஸோ பை டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து 2 சிம் கார்டுக்குமே எனக்கு வந்து தனித்தனி ரிங்டோன் வேணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் எனேபிள் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இந்த சிம் கார்டு 1 அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சிம் கார்டு 1 கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிங்டோன் ஃப்ரம் இன்டர்னல் ஸ்டோரேஜ். இந்த ரிங்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்துடா வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நெட்டில் கூகுளில் போய் சர்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாங் வந்து MP3 ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா போதும். உங்களுக்கு வந்து பை டிஃபால்ட்டாக வந்து இதில் வந்து வந்துடும். இந்த ஆடியோ ஃபைல்ஸை வந்து உங்களுக்கு என்ன ஆடியோ ஃபைல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிங்டோன்ஸ் வந்து செட் ஆயிடுச்சு. அதே மாதிரி சேம் ப்ராசஸ் சிம் கார்டு 2க்கும் அதே தான் பண்ணணும். சப்போஸ் எனக்கு வந்து சிம் கார்டு 2 வேணாம், இல்லை சிம் கார்டு 1 அண்ட் சிம் கார்டு 2 வேணாம், பை டிஃபால்ட்டாக எனக்கு ஒரே ஒரு ரிங்டோனில் தான் எனக்கு வேணும் அப்படின்னா, ஸோ நீங்கள் இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா போதும் பை ஜஸ்ட் டிஃபால்ட்டாக. ஸோ நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பை பாய்.